கிரேஸ் டபனக்கல் அப்போஸ்டலிக் சர்ச் உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வெள்ளிக்கிழமை நவம்பர் மாதம் 17ஆம் தேதி 2023ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு துயரத்திலே சோர்ந்து போகாதிருங்கள். இன்றைய தியான வசனம் 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கொஞ்ச காலம் பாட அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக. தியானம். வாழ்க்கையிலே உண்டாயிருக்கும் தீராத தொல்லைகளினால் மனம் சோர்ந்து ஒடுங்கி போயிருக்கும் சகோதரனே சகோதரியே, உங்கள் கண்ணீரை அவர் தம்முடைய துருத்தியிலே வைத்து அவைகளை தம் கணக்கில் வைத்திருக்கின்றார். நான் பலனற்று போய் மிகவும் நொறுக்கப்பட்டேன். என் இருதயத்தின் கொந்தளிப்பினால் கதறுகிறேன். ஆண்டவரே, என் ஏங்கள் எல்லாம் உமக்கு முன்பாக இருக்கின்றது. என் தவிப்பு உமக்கு மறைவாய் இருக்கவில்லை. என் உள்ளம் குழம்பி அலைகின்றது. என் பெலன் என்னை விட்டு விலகி என் கண்களின் ஒளி முதலாய் இல்லாமற் போயிற்று. என் சிநேகிதரும் என் தோழரும் என் வாதையை கண்டு விலகுகின்றார்கள். என் இனத்தாரும் தூரத்திலே நிற்கின்றார்கள். கர்த்தாவே, உமக்கு காத்திருக்கின்றேன். என் தேவனாகிய ஆண்டவரே, நீர் மறு உத்தரவு கொடுப்பீர் என்று ஒரு தேவ பக்தன் தன் துன்பத்தின் நாட்களிலே பாடியிருக்கின்றார். நித்திய கன மகிமைக்கென்று அழைப்பை பெற்றவர்களே, சோர்ந்து போகாதிருங்கள். இரவுக்கு எல்லை விடியலாய் இருப்பது போல உங்கள் துக்கங்களுக்கும் எல்லையை வைக்கின்றார். முடிவிலே எல்லையில்லாத நித்திய சமாதானமான வாழ்க்கையை கட்டளையிடுவார். உங்கள் விசுவாச அறிக்கையிலிருந்து தளர்ந்து போகாதிருங்கள். உங்கள் மனவேதனையிலே நீங்கள் தேவனை தூஷித்து முற்றாக அழிந்து போக வேண்டும் என்பதையே உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் விரும்புகின்றான். அவனுடைய தந்திரங்கள் உங்களில் நிறைவேற இடம் கொடாதிருங்கள். தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள். ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கட்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். விசுவாசத்தில் உறுதியாயிருந்து அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள். உலகத்தில் உள்ள உங்கள் சகோதரரிடத்திலே அப்படிப்பட்ட பாடுகள் நிறைவேறி வருகின்றதென்று அறிந்திருக்கிறீர்களே. கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே கொஞ்ச காலம் பாட அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக. அவருக்கு மகிமையும் வல்லமையும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். ஜெபம் செய்வோம். நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் இரட்சகமாயிருந்து நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களை ரட்சிக்கும் தேவனே, என் துக்கத்திலே நான் மடிந்து போகாதபடிக்கு என்னை காத்து வழிநடத்துவீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம்.